ஐக்கூ கவிதைகள் 50. பூச்சரத்தில் பூக்கள் மனம் வீசிக் கொண்டிருக்கிறது என்னவளின் கூந்தல். பசுமையான மரங்கள் காற்றோடு அசைந்து ஆடுகிறது தேசிய கொடி. விழுதுகளோடு பிள்ளைகள் விளையாடி மகிழ்ச்சி அடைகிறார்கள் முதலிரவில் தம்பதிகள். மக்கள் கூட்டம் கடலலை போல் காட்சியளிக்கிறது தடுப்பணையில் நீர். கடலோர கலங்கரை விளக்கம் இரவில் மிகவும் அழகாக ஒளிர்கிறது தெருவிலுக்கு பாதையின் பக்கம். மான்களின் கூட்டம் அங்கே அழகாய் ஓடுகிறது நீரில் மீன்கள். கால்களில் கொலுசுகள் இசையை மீட்டிக் கொண்டிருக்கிறது வீணையில் விரல்கள். தலையில் செங்கற்கள் அதிக பாரமாய் தெரிகிறது பெற்றவளின் மனம். குளிர்ந்த நீரோடை உடலை இதமாக வைக்கிறது மாலையில் தென்றல். வீசும் தென்றல் தேகத்தோடு உரசி செல்கிறது மலர்களின் வாசம். துள்ளி எழும் மீன்கள் வரிசையாக நீந்தி செல்கிறது நீரோடையில் வாத்துகள். வரைந்த ஓவியம் அழகாய் சுவரில் தெரிகிறது திருக்குறள் வரிகள். சினிமா பாடல்கள் தொலைவில் இனிமையாக ஒலிக்கிறது குயில்களின் கீதம். பசுமையான நெல்வயல் தென்றலோடு அசைந்தாடுகிறது தேவதையின் குழல். கார்கால மேகங்கள் மழையின் வரவை அறிவிக்கிறது வானிலை மையம். வெற்றிக்கான நேரம் வெகு தொலைவில் இல்லை கடற்கரை தூரம். சோதனை காலம் விரைவில் விட்டு செல்லும் கெட்ட நேரம். மலரில் பனித்துளி முத்துப்போல் தெரிகிறது என்னவள் பல்வரிசை. ஆலமரத்து விழுதுகள் நீண்டு நீளமாய் தொங்குகிறது பெண்ணின் கூந்தல். கோடை விடுமுறை இன்னும் முடியாமல் தொடர்கிறது சீருடை விற்பனை. குவிந்த விரல்கள் குளத்து நீரை பருகும் கோவில் புறாக்கள். ஞாயிறு வெளிச்சம் உலகெல்லாம் பரவி கிடக்கிறது இயற்கையின் இன்பம். ஓடித்திரியும் பிள்ளைகள் கண்கள் மூடி மறைகிறார்கள் கண்ணாமூச்சி விளையாட்டு. தேனான மொழி என்றும் செம்மையாக வளர்கிறது காடுகளில் மரம். காலை கதிரவன் இதமான ஒளியை தருகிறது பௌர்ணமி நிலவு. மேகத்தின் மோதல் அடைமழையை தருகிறது மரங்களின் கூட்டம். வற்றாத ஆறு பாசனத்தில் அங்குமிங்குமாய் வழித்தெரியா மீன்கள். கிளைகளில் கிளிகள் ஓய்வெடுத்து கொள்கின்றன இலை மீது மலர்கள். இரவு நேர நிலவொளி வயல்வெளியில் பாய்கிறது கிணற்று நீர். மரக்கிளையில் குயில்கள் அங்கே அழகாய் அமர்ந்திருக்கிறது மலர்களில் இதழ்கள். கதிரவன் வெள்ளொளி களத்து மேட்டில் காய்கிறது தானியங்களின் குவியல். மருங்கும் மான்விழி அங்குமிங்குமாய் அலைகிறது ஓடிடும் மான் கூட்டம். சுழலுகின்ற சூரியனில் சுடும் வெயில் அழகு சுகமான காலையில். கனவுகள் மெய்ப்பட காலங்கள் தேவைப்படுகிறது விதைகள் மரங்களாக. அன்பிற்கான மடல் அழகிய அன்னை முகம் மழலையின் தேடல். படித்து பார்த்தேன் அவளின் பெயரையே கவிதையாக ரசித்து மகிழ்ந்தேன். நற்றமிழ் சொல்லெடுத்தேன் கவியரங்கில் நான் பாட என்னவளே கவியானாள். வெற்றிக்கு ஏது கரை வீறு கொண்டு எழுந்திடு வெற்றி காணும் வரை. வானமே எல்லை சரித்திரம் படைக்கும் வரை ஓய்வெடுக்கப் போவதில்லை. பணம் பயனைத் தரும் முதலாக இருக்கும்போது மகுடம் தலையிலேறும். கற்றவனின் மதிப்பு சென்ற இடமெல்லாம் சிறப்பு கண்ணியமான பிறப்பு. இளைப்பாறும் இளைஞன் என்றும் வெற்றி காண்பதில்லை உழைக்காத மனிதன். கடமையை அறிந்தவன் காலத்தை கணக்கீடு செய்கிறான் காரியத்தில் வல்லவன். நாணலின் நாட்டியம் ஆற்று நீரை அலங்கரிக்கிறது துள்ளி எழும் மீன்கள். கண்களில் நீர்க்கோவை மனம் கனத்து போகிறது கண்டுகொள்ளாத உறவுகள். கிறுக்கலான பக்கங்கள் வேதனையில் காகிதம் அழுகிறது எழுத்தறிவில்லாதவன் கையில். சிந்திக்க தெரிந்தவன் சிறப்புடனே செயல்படுகிறான் திட்டமிட்ட ஒருவன். வயல்வெளியில் நெல்மணி தலைகுனிந்து நிற்கிறது தோல்வியுற்ற எதிரணி. வற்றாத நீரோடை அலைபாய்ந்து ஓடுகிறது மனம் அவளழகில். கதிரவனின் தாக்கம் புவியோடு பறந்து உள்ளது உயிரினங்களின் இயக்கம். புத்தகத்தின் பெருக்கம் உலகமெல்லாம் பரவி இருக்கிறது அறிஞர்களின் உருவாக்கம். சிந்தனையின் ஊற்று சீர்மிகு கருத்துக்களின் வரவு தெம்மாங்கு பாட்டு. கீதையின் உரைகள் வாழ்வின் வளர்ச்சிக்கு வழியாகிறது திருமந்திர மறைகள். கூந்தலில் மலர்கள் மனவீசி செல்கிறது மண்வாசம். கிளையில் தேன்கூடு வட்டமாய் காட்சி அளிக்கிறது
பௌர்ணமி நிலவு. கடலில் கட்டுமரம் கடல் அலையோடு பயணிக்கிறது மீனவனின் ஆசை. கடிகாரத்தில் முட்கள் ஓயாமல் வட்டமிட்டு கொண்டிருக்கிறது வானத்தில் கழுகு. கைகளில் கைபேசி அளவில்லாத செய்திகளை தருகிறது தினசரி நாளிதழ்கள். திரையரங்கில் படங்கள் தினமும் ஓடிக்கொண்டிருக்கிறது கடிகார முட்கள். சோலையில் பூக்கள் மனம் வீசி கொண்டிருக்கிறது தேவார பாக்கள்.